ஸோ இதுதான் நார்டன்லேருந்து வந்த கிஃப்ட்டு. இதுக்குள்ளே ஸ்வீட் இருக்கிற மாதிரி கிஃப்ட்ஸு இல்லை சாக்லேட் இல்லை ஸ்வீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் திருப்பி நம்ம வந்து தீபாவளி கிஃப்ட்ஸ் நம்ம கடைக்கு வந்தது, நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். ஸோ நிறைய கம்பெனிஸ் கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நார்டன் அந்த கம்பெனியோட கிஃப்ட்டு நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ வாங்க உள்ள போகிறோம். ஸோ இதுதான் நார்டன்லேருந்து வந்த கிஃப்ட்டு. இதுக்குள்ளே ஸ்வீட் இருக்கா இல்லை பட்டாசு இருக்கான்னு என்னன்னு நம்ம பார்க்கலாம். அது கூட ஒரு ஸ்வீட் அனுப்பியிருக்காங்க. ஸ்வீட் தனியாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே பட்டாசு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பட்டாசா இல்லை ஸ்வீட்டான்னு இது வந்து அகர்வால் ஸ்வீட்டு உங்களுக்கு தெரியும். இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எல்லாமே காட்டுறேன். அது போக இதுக்குள்ளே என்ன இருக்குது, கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது, பேக்காக இருக்குது. ஸோ வாங்க இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இதுக்குள்ளே என்ன இருக்குன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்வீட் அகர்வால் ஸ்வீட் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். செம்ம நல்ல பேக்கிங்கோடு இருக்குது. ஸ்வீட்டு எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நிறைய ஸ்வீட் இருக்குது. இது நல்லா புதுசாக இருக்குது. சாக்லேட் மாதிரி இது இருக்குது. ஒரு ஆள் இது எடுத்துங்க. நம்மளுக்கு மெயினாக எக்ஸைட்டானது வந்து இது கிஃப்ட் பாக்ஸு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸ்வீட் இருக்கா இல்லை பட்டாசு இருக்கான்ட்டு பார்க்கணும். ஸோ வாங்க இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கஷ்டமா இருக்கு. சரிங்க, பிரிஸ்ட்டு உள்ள பார்க்கலாம் என்ன இருக்குது. ஹாப்பி தீபாவளின்னு சொல்லி அவங்களே போட்டிருக்காங்க நார்டன். ஸோ வாங்க உள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்பவும் போல் ஓப்பன் பண்ணோன்னே ஒரு ஹாப்பி தீபாவளி விஷஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு டீலர்ஷிப் இவங்களோடது. இவங்க வந்து அந்த சாண்டிங் பேப்பர்ஸ் அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க நம்ம கடைக்கு. ஸோ ஹிந்திலேயும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க. பட்டாசு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது கூட என்ன ஏதோ இது என்னன்னு பார்க்கலாம் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா பட்டாசு தான் நினைக்கிறேன். இது ஒன்றும் காணும். இது ஃபர்ஸ்ட் இது சங்கு சக்கரை. இது பேர் சங்கு சக்கரை தானே? ஏடா திறந்தா ஸ்வீட்டாக சாக்லேட்டாக இருக்குது. எல்லாமே சாக்லேட் இருக்குமா? இது பாமு. இதுவும் சாக்லேட்டாக இருக்குது. நான் என்ன நினச்சேன்னா பட்டாசாக இருக்குன்னா சாக்லேட்டாக இருக்குது. இது திறந்து பார்க்கல. சாக்லேட் இதுவும் சாக்லேட் தான். பாம் மாதிரி சாக்லேட் செம்மையாக இருக்குது. இப்போ ஒரு ராக்கெட், சின்ன ராக்கெட் இருக்குது. இது என்ன இருக்குது? பட்டாசாக தான் இருக்கும். இல்லை திறந்து பார்க்கலாமா? இல்லை, இதுவும் வந்து ஒரு சாக்லேட் தான். வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுவும் ஒரு சாக்லேட் தான். செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஒரு பட்டாசு ஷேப் பார்க்கறதுக்கு பட்டாசு இருக்குது, ஆனால் எல்லாம் உள்ள சாக்லேட்ஸாக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் இந்த கம்பெனிக்கு, நார்டன், இந்த விஷ் பண்ணதுக்கு தேங்க்யூ ஸோ மச். ஸோ தனியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஸோ என் வீட்டில் தம்பி இருக்கான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் ஊட்டி விடலாம். தீபாவளினா ஸ்வீட்ஸ் எல்லாத்துக்கிட்டும் ஷேர் பண்ணணும். ஸோ வாங்கி இவனுக்கு சாப்பிட்டு விடலாம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி கிஃப்ட்ஸு இல்லை சாக்லேட் இல்லை ஸ்வீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். விஷ் யூ ஆர் வெரி ஹாப்பி தீபாவளி. See you next video.